ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தமிழ் பேச்சுலர் சமையல். இன்றைக்கி வெஜிடபிள் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள்: ஆயில், நெய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பிரியாணி தாளிக்கிறது, அப்புறம் காய்கறி உருளைக்கிழங்கு, கேரட், பீன்ஸ், பச்சை பட்டாணி, கோபி, ஸ்லைஸ் ஆனியன், டொமேட்டோ, க்ரீன் சில்லி, பாஸ்மதி ரைஸ், கர்ட், கொரியண்டர், மின்ட் லீவ்ஸ், சால்ட், சில்லி பவுடர், கரம் மசாலா. முதல்ல பாஸ்மதி ரைஸ் நம்ம ஒரு 30 மினிட்ஸ் ஊற வச்சுக்கணும். இப்போ நம்ம அடுப்பில் பாத்திரம் வச்சுட்டு பாத்திரம் சூடானதும் நெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் சூடானதும் பிரியாணி தாளிக்கிறது எல்லாம் போட்டுக்கலாம். இது கூடவே ஸ்லைஸ் பண்ணி வச்சிருக்க ஆனியன் சேர்த்துக்கலாம். ஆனியன் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போதான் ஆனியன் சீக்கிரமாக வதங்கும். வெங்காயம் கொஞ்சம் ப்ரௌன் கலர் ஆனதும் நம்ம எடுத்து வச்சுருக்க சில்லி சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அப்படியே சேர்த்துக்கலாம். ரெண்டு சேர்த்துட்டு நல்லா கிளறிக்கோங்க. இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து தக்காளி நல்லா வதங்கினதும் நம்ம எடுத்து வச்சிருக்க வெஜிடபிள்ஸ் சேர்த்துக்கலாம். வெஜிடபிள் எல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. காய்கறி உள்ளே போட்டு நல்லா வதக்கினதும் நம்ம எடுத்து வச்சிருக்க மசாலா சேர்த்துக்கலாம். சில்லி பவுடர் ஒரு 2 ஸ்பூன், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, உப்பு கொஞ்சம் தேவையான அளவுக்கு, கொஞ்சம் மல்லி, கொஞ்சம் புதினா எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூடவே 2 ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம காய்கறி இது வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். 1 கப் பாஸ்மதி அரிசிக்கு 1.5 கப் தண்ணி ஊற்றிக்கணும். இப்போ நம்ம தண்ணி ஊற்றிட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வைக்கணும். அப்போ தான் காய்கறிலாம் நல்லா வெந்து வரும். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தண்ணி நல்லா கொதிக்குது. காய்கறிலாம் ஒரு 70% குக் ஆகிடுச்சு. இப்போ நம்ம பாஸ்மதி அரிசி சேர்த்துக்கலாம். பாஸ்மதி அரிசி சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அதான் காய்கறி மேலே அடியில் எல்லா இடமும் ஈவனாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சால்ட் செக் பண்ணிக்கோங்க. சால்ட் கொஞ்சம் கரிக்கிற மாதிரி இருக்கணும். அப்படின்னா தான் பிரியாணி கரெக்டாக இருக்கும். இப்போ இதை ஒரு 15 மினிட்ஸ் மூடி வச்சிடலாம். இப்போ 15 மினிட்ஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அரிசியெல்லாம் ஓரளவுக்கு வெந்துருச்சு. ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ மூடி வச்சுட்டு நல்லா லோ ஃப்ளேமில் ஒரு 5 மினிட்ஸ் வேக வச்சுக்கோங்க. இப்போ 5 மினிட்ஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். லைட்டாக தண்ணி இருக்கும். அது நம்ம ஒரு 15 மினிட்ஸ் மூடி வச்சோன்னா தண்ணி ஃபுல்லாக இழுத்துக்கும்.